கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் ஏசாயா 41 10. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41 10. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற வாக்கு தத்துவம், அவரோட கரத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொல்கிறாரு. ஆமேன். ஏசப்பா உங்களை பார்த்தா சொல்கிறார், ஏதோ ஒரு பயத்தில் கலங்கி போயிருக்கிறீங்களே, ஏதோ ஒரு ஆபத்து குறித்து அவரோட கரத்தினால் உங்களை தாங்குவேன்னு சொல்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் கர்த்தவங்க நடத்தி வந்த பாதைகளை, எவ்வளோ பிரச்சனை இதுக்கு முன்னாடியும் வந்தது, எவ்வளோ தடைகள், பலவீனங்கள், எல்லா காரியங்களும் வந்தோம். அதுலேருந்து கர்த்தர் உங்களை தாங்கி தப்பு வித்து சுமந்து வந்தார். இப்போ சொல்கிறாரு, இனிமேலும் உன்னை தாங்குவேன்னு சொல்கிறாரு, இனிமேலும் சுமப்பேன்னு சொல்கிறார், இனிமேலும் தப்பு வைப்பேன்னு சொல்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? உங்களை பார்த்தா சொல்கிறாரு, பயந்து போய் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. சொல்கிறார், நான் உன்னை தாங்குறேன், என் கரத்தில் உன்னை மூடி மறைத்து கொள்கிறேன். என்ன வேணால் வரட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், நான் உன் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? உங்களை தாங்கி கொண்டு இருக்கிறார். உங்களை அவரோட உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ உங்களை நேசிக்கிறார், உங்களை பாதுகாக்கிறாருன்னு. நிச்சயமாக கர்த்தர் இதுவரை தாங்கினார், இனிமேலும் தாங்கி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.